ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சின்ன மருத்துவ குறிப்பு. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி வறட்டு இருமலோ சளி இருமலோ வந்துச்சுன்னா அவங்களுக்கு உடனடியாக நம்ம குணப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சோம்னா இப்போ வீட்டில் சின்ன ஒரு டிப்ஸ் மாதிரி. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு துண்டு இஞ்சி, 2-3 மிளகு, தேன். இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா லைட்டாக சிம்மில் வச்சுட்டு தேனை வந்து சிம்மில் வச்சு லைட்டாக ஒரு ஸ்பூன் வந்து ஹீட் பண்ணுறோம். ஹீட் பண்ணிவிட்டு அது ஹீட் ஆன உடனே அந்த இஞ்சியும் அந்த மிளகும் அதில் ஆட் பண்ணிவிட்டு இப்படி பண்ணி இந்த மாதிரி செஞ்சு 2 மினிட்ஸில் அது ஹீட் ஆன உடனே இது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக வெதுவெதுப்பாக கொடுத்துட்டு ஒரு டம்ளர் வார்ம் வாட்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உடனடியாக அது இருமல் வந்து சரியாயிடும்.